நீ எவன் கூட்டணிக்கு வந்தாலும் வராட்டியும் விஜய் களத்துல இறங்கி போராட்டத்துல இறங்குவா தெரியுமா? பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளுக்காக நிச்சயமா தமிழ்நாடு முழுக்க விஜய் தலைமையில ஒரு போராட்டம் நடக்கும். விஜய் களத்துல வந்து உட்காருவாப்ல. அன்னைக்கு அன்னைக்கு தமிழ்நாடு கேன் ஃபீல் தி ஹீட். அன்னைக்கு நீ விஜயை தொடவே முடியாது. விஜய் நீ தொட்டு ராணுவத்தை கூட இறக்கு, நீ தொட்டு அவரை கைது பண்ணு வச்சுங்க. மெரினா புரட்சி வெறும் மெரினால மட்டும் வெடிச்சு தம்பி, தமிழ்நாடு புரட்சி ஒண்ணு வெடிக்கும். விஜய் மேல கை வச்சுன்னா அங்கங்க பத்திக்கும், தீயா பத்திக்கும். தமிழ்நாடு ஒண்ணுத்துக்கு இல்லாம வேற மாதிரி ஒரு போயிடும். அன்னைக்கே ஆட்சி விஜய் நினைச்சா வச்சுங்க ஒரே நாள் ஆட்சி கழிச்சு விட்ட முடியும் தெரியுமா? விஜய் நினைச்சானா நான் களத்துக்கு வந்து நிக்கிறேன்யா, என் குழந்தைகளுக்கு பெண்களுக்கு பாதுகாப்புல இந்த மோசமான ஆட்சி வந்து அப்புறப்படுத்தி தீரணும், இதற்காக நான் இன்னும் நிக்கிறேன், உண்ணாவிரத போராட்டம் நிக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கலாம். என்ன பண்ணுவீங்க? எத்தனை லட்சம் பேர் அரசு பண்ணுவீங்க? ஜெயில் இருக்கா? அவளுக்கு கொண்டு போய் அடைக்கிறது ஜெயில் இருக்கா? எத்தனை நபர்கள் செய்யுங்க? நீ ராணுவத்தை இறக்குனா கூட செய்ய முடியாது. இது நேஷனல் மீடியாவை தாண்டி கிட்டத்தட்ட நீங்கள் விஜயை தொட்டு உள்ளேயே வைக்கணும்னு வச்சுங்களேன். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அண்டை மாநில